Hari Om to everybody. We are deeply grateful to Papa for facilitating such an enjoyable journey, educative journey, illuminating journey for the past 2-3 months. He made us to go deep into the theme contained in 10 chapters, no? If we have to keep our mind receptive for enabling it to assimilate, not only that we should seek God's blessings, but also to become aware of His presence. Easy method Papa has advocated is to chant His name with faith and devotion. How do we feel His presence? We have to keep on hammering to our brain that we are chanting the name because He makes us to chant. Out of 10 or 15 chanting support, even if we forget 14 times, at least one time if we remember He is making us to chant, that will slowly develop into a remembrance. So with that bhavana, we will have 5 minutes Ramnam. Jai Ram, Jai Jai Ram Om, Sri Ram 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 Jai Ram, Jai Ram, Jai Jai Ram, Sri
Bhajans do play an important role in sadhana because the bhajans which have come out from the minds of such evolved souls touch and kindle the spiritual truths lying hidden in our mind. So with that background, today we will have the bhajan of Innu, Daya, Barade. It's a beautiful exposition by Purandaradas. The meaning of it will be there in the PPT. Kindly go through it, try to absorb as much as you can. Broadly speaking, you know, the devotee says, I have been able to free myself from the me and mine. Nanu nanadu, bittu. And niye shari, you are the only refuge and I have come. In spite of that, why are you delaying in giving your grace on me? Innu Daya Barade, why don't you please that? Such a touching, moving bhajan. That means praying, you know. The prayer, when it comes out of the feeling, it has got an added sweetness. So with that bhavana, we will hear the bhajan now. Innu Daya Barade Dasana Mele Innu Daya Barade Dasana Mele Vannaga Shayana Shri Parama Purusha Hariya Purusha Hariya Innu Daya Barade Dasana Mele Vannaga Shayana Shriye Parama Purusha Hariya Innu Daya Barade Dasana Nana Yoni Gadalli
On the occasion of Virat Papa's Sannyas Centenary, we have been prompted to take up an in-depth study on Inquest of God, along with all the efforts, blessings of saints are also a must. So this time we are blessed to have the Ashir-Vachan of Reverend Muralidhara Swamiji. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Sadgurunatha Maharaj Ki Jai. Kashaya Dandakarakadi Vipushitanka. Vairagya Bhagya Jarate Karuna Nitetvam Samsara Kupa Patitasya Samakulasya Bodhendra Deva Mamadehi Karabalampam. பகவானுடைய அவதாரங்கள் உலகத்தில் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு அவதாரத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. எந்த ஒரு அவதாரத்தில் ஏக பத்னி விரதனா பகவான் இருந்தானோ அதே பகவான் அடுத்த அவதாரத்தில் ராசக்கிரீட பண்ணுறான் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். பகவானுடைய ஒரு அவதாரம் மற்றொரு அவதாரம் மாதிரி இல்லாத மாதிரி உலகத்தில் தோன்றின எவ்வளவு மகான்கள் தோன்றியிருக்காளோ அத்தனை மகான்களுடைய சரித்திரமும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கு. லட்சியம் ஒன்று தான்,
ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் காற்ற பாதை, அவர்கள் அடைந்த விதம், அவர்களுடைய உபதேசங்கள் இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அப்புறம் யோகி ராம் சுரத்குமார், தமிழ்நாட்டில் இருந்த ஞானானந்தகிரி சுவாமிகள், நம்ம காஞ்சி மகாபெரியவர், சிங்கேரியில் இருந்த சந்திரசேகர பாரதி, சைத்தன்ய மகாபிரபு, பகவன் நாம போதேந்திரால், ராமலிங்க வள்ளலார், தாயுமானவர், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், இப்படி எவ்வளவோ மகான்களை நம்ம சொல்லிகிட்டே வந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது, நிறையா வேற்றுமைகள் இருக்குது. ஒரு ஒற்றுமைன்னா அடைந்த விஷயம் ஒன்று, அடையறதுக்கான பாதைகள் பல. God is infinite and there are infinite ways to reach him அப்படின்னு பகவான் யோகி ராம் சுரத்குமார் சொல்லுவார். அதே தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரும், எத்தனை மனிதர்களோ அத்தனை வழிகள் என்று சொல்லுவார். அதுலேயும் பக்தின்னு ஒரு பாதை வரும்பொழுது அது மனோதர்மத்தினுடைய அடிப்படையில் இருக்கிறதுனால யோகத்துக்கு கூட இப்படி தான் அப்படின்னு ஒரு பாதை போட்டுடலாம், வேதாந்த விசாரத்துக்கு கூட இப்படி தான் ஒரு பாதை போட்டுடலாம், கர்ம மார்க்கத்துக்கு கூட இப்படி தான் ஒரு பாதை போட்டுடலாம், ஆனால் பக்திக்கு மட்டும் ஒரு பாதை போட முடியாது. அது பாவபூர்வமானது. பாவபூர்வமாக இருக்கிறதுனால அதில் எத்தனை விதமான பாவங்கள் ஏற்படுறதோ அத்தனை விதமான பாவங்களில் பக்தர்கள் எல்லாம் பக்தி பண்ணியிருக்கா. அடைய வேண்டியது என்ன அப்படின்னு விட்டா, சந்தேகமில்லாமல் பகவான். இந்த பகவான்னா பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. நம்ம உபனிஷத்து, பிரம்மசூத்திரம், பகவத்கீதை இதெல்லாம் எடுத்து பார்த்தா, எந்த ஒரு வஸ்துவை பிரம்மம் பிரம்மம் பிரம்மம்னு சொல்கிறோமோ, பதஞ்சலி யோக சூத்திரம் போன்ற யோகிகள்லாம் எந்த ஒரு வஸ்துவை பரமாத்மா பரமாத்மான்னு சொல்கிறாலும், அதே வஸ்துவை தான் பக்தர்கள் எல்லாம் பகவான்னு சொல்கிறார். பகவான் பரமாத்மா பிரம்மம் அப்படிங்கிற மூன்று சப்தங்கள்னால குறிக்கக்கூடிய பொருள் ஒன்று தான். அப்போ அந்த பிரம்மத்தை கடுமையான யம நியம ஆசன பிராணாயாம தாரண தியானம் சமாதி அப்படிங்கிறதான் ஒரு கடினமான பாதை. கிட்டத்தட்ட ஒரு ரோப் வாக்கிங் மாதிரி ஜாக்கிரதையாக பண்ணணும். மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியே பிராணாயாமம், அந்தர்முக கும்பகம், பகிர்முக கும்பகம் இப்படிங்கிற பல ரீதியில் எழுப்பி அதை சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா அப்படின்னு அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த சகஸ்ரதலம் அதில் கொண்டு போய் அடிக்கணும். அது யோக மார்க்கம். நல்ல வைராக்கியத்தோட பார்வையை உண்முகமாக திருப்பி சரீர பிரஜைய கூட இல்லாமல் வேதாந்த விசாரம் பண்ணணும். வேதாந்த விசாரம் பண்ணணும்னா என்ன அப்படின்னுட்டா, இந்த உலகம் எத்தகையது அப்படிங்கிற ஒரு விசாரத்தை ஆரம்பிக்கணும். சாதாரண ஒரு மனிதர்களுக்கு இந்த உலகம் சத்தியம் அப்படின்னு தோணும், அதை பற்றி ஒரு விசாரமே வராது. சத்தியங்கிற நிலையில் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் சில சமயம் நமக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது, அந்த பொருள் நம்ம விட்டு நழுவி போகிறது, நம்ம இளமையாக இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வயோதிகம் வருது, நம்முடன் இருக்கிறவர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சு போகிறா. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கை அநித்தியம் அப்படின்னு தோணும். முதல்ல சத்தியம்னு தோணித்து அப்புறம் உலக வாழ்க்கை உலகங்கிறது அநித்தியம் அப்படின்னு தோணும்.
அனித்தியம்னு தோண்டிட்டு வயதாக வயதாக உலகத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நம்மளால் அதெல்லாம் அனுபவிக்கிற ஒரு சக்தி நம்ம கிட்ட இந்திரியங்கள்லேயும் இல்லை, அறிவுலேயும் இல்லை, சரீரத்திலையும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இந்த உலகம் அசாரம் அப்படின்னு தோணும். இதில் சாரமே இல்லையே, இதில் ஒன்றும் எசன்ஸ் இல்லையே அந்த லைஃப்பில் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் பலவிதமான துக்கங்கள் நமக்கும் வருது, பிறர் அந்த துக்கத்தை அனுபவிக்கிறதையும் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது அடுத்ததான் இவனுக்கு என்ன தோணும்னா, இந்த உலகம் துக்கமயமானது அப்படின்னு தோணும். உலகம் துக்கமயமானது அப்படின்னு அப்படியே விசாரம் பண்ணினானால் இந்த ஜகத் மித்தியை அப்படின்னு தோணும். இது ஒரு கிரமம். இந்த உலகமே இல்லை போல இருக்கே, நம்ம தூங்கும் பொழுது இந்த உலகம் எங்கே போச்சு? அப்படி இல்லைன்னா நமக்கு நல்ல ஒரு மயக்கம் ஏற்பட்டது, கீழே விழுந்துட்டோம், மூர்ச்சையாகி, அப்போ இந்த உலகம் எங்கே போச்சு? கோமாவில் இருக்கிறவனுக்கு இந்த உலகம் தெரியலையே, இல்லை ஒரு பெரிய ஆப்ரேஷனுக்காக அவனுக்கு அனஸ்தீஷியா மயக்க மருந்து கொடுத்துட்டா இந்த உலகம் தெரியலையே. அப்போ சென்சஸ்னால இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால தான் இந்த உலகம் இருக்குது, சென்சஸ்னால நம்ம இன்ட்ராக்ட் பண்ணலே அப்படின்னுட்டா இந்த உலகம் இல்லை. இப்போ ஞான இந்திரியங்கள் 5, கர்ம இந்திரியங்கள் 5, மனதுன்னு ஒன்று சேர்த்து 11 இந்திரியங்களும் இந்த பிரபஞ்சத்தோடு இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. பிரபஞ்சம் ஜடம், பிரபஞ்சம் நம்ம கிட்டக்க வந்து நான் இருக்கேன்னு சொல்லலை, நீ தான் இந்த பிரபஞ்சம் இருக்குன்னு சொல்கிற. பாகவதம் அழகா சொல்கிறது, கோ பவான் இதி, நீ வந்து யாரை பார்த்தாலும் நீ யாரு, அது என்ன, அவன் யாரு, அது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்குறையே. பகவான் ஹம்சரூபமாக வந்து உபதேசம் பண்ணுறார். அந்த கேள்விகள்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. நீ யாருன்னு தெரிஞ்சிக்காம உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? நாமே சொல்லும் பொழுது புரத்தியாருக்கு உபதேசம் சொல்லாத, முதல்ல நீ திருந்து அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அதுக்கு வேதாந்தத்தில் ஒரு பிரசித்தியான கதை சொல்கிறது உண்டு. ஒரு 10 முட்டாள்கள் ஒரு நதியை கடந்து அடுத்த கரைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா. அப்படி போகும் பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, யாராவது ஒருத்தர் நதி வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? அதனால் அவர்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தாம், அடுத்த கரைக்கு போன பிறகு நம்ம 10 பேரும் கரெக்டாக இருக்கமான்னு எண்ணிக்கணும். அடுத்த கரையை அடைந்தா, அடைஞ்ச உடனே எல்லாரையும் உட்காத்தி வச்சுட்டு ஒருத்தர் எழுந்துண்டு 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஒருத்தரை காணும்டா. அவன் சொன்னான், முட்டாளே உனக்கு என்ன தெரியல, நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னா. அவன் இனி நான் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 மூணாவது முட்டால் சொன்னால், நீ இங்கிலீஷில் எண்ணினாலும் சரி தமிழில் எண்ணினாலும் சரி 9 பேர் தான்டா நம்ம இருக்கோம். எல்லாரும் உட்காந்துட்டு அழுதுட்டான், ஐயோ ஒருத்தன் போயிட்டான் என் நதியில அப்படின்னு எல்லாரும் அழும்பொழுது அங்கே ஒருத்தர் வந்தார். ஏன் அழறேல் அப்படின்னா, நாங்கள் 10 பேர் அக்கறையிலேருந்து இந்த நதியில் இறங்கி நீச்சல் அடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தோம், ஒருத்தரை காணும். எங்கள் ஒருத்தரில் யாரோ ஒருத்தர் நதியில் போயிட்டான். உடனே அவர் கேட்குறாரு, யார் போனா நதியில? இல்லை நான் இருக்கேன், நான் போல, நான் போல, நான் போல. யார் போனா, யார் போனான்னு எங்களுக்கு தெரியலை. அப்போ அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அந்த 10 பேரையும் உட்காத்தி வச்சு எல்லாரும் சொல்லு, நீ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 ஆமாம் நம்ம எல்லாரும் இருக்கோம். இது எப்படி அப்படின்னா, நம்ம விட்டுட்டு இந்த பிரபஞ்சத்தை நம்ம பார்த்துட்டே இருந்தால் என்ன பிரயோஜனம் இருக்குது? முதல்ல நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவான் ரமணரை பார்க்கறதுக்கு ஒரு ஃபாரினர் வந்தார். அந்த ஃபாரினர்கிட்ட பகவான் பேசின்னு இருக்கும்பொழுது அந்த ஃபாரினர் பகவானை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னு கேட்கிறார் ரமணரை பார்த்து. ரமணர் சொல்கிறார், உன்னுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா, அவர் சொல்றார், உலகம் முழுவதும் வாசுதேவ மயமா பார்க்கிறது தான் என்னுடைய சித்தாந்தம் அப்படிங்கிறார். ரமணர் சொல்றார்,
உலகம் முழுக்க வாசுதேவ மயமா பார்த்துட்டு ஒன்று நீ வாசுதேவனா பார்க்கலன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒன்று நீ வாசுதேவனா பார்த்துட்டியானால் பிரபஞ்சம் தானா வாசுதேவ மயமா ஆயிடும் அப்படிங்கிறார். அப்ப இதுதான் மனிதன் அடைய வேண்டிய ஒரு உன்னத ஸ்திதி, தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறது. இதை பல வார்த்தைகள்னால சொல்லலாம். எப்படி பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி சத்தியத்தேன்னு சொன்னோமோ அது மாதிரி ஜீவன் முக்தி, வாசனாட்சயம், மனோநாசம், பிறப்பற்ற நிலை, விடுதலை அப்படின்னு எப்படி சொன்னாலும் இது ஒன்று தான். அத்தகைய ஒரு நிலையை அடையிறதுக்கு பிரசித்தியான மார்க்கங்கள் கர்மயோகம், தியான யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், அது மாதிரி ராஜயோகம், இப்படி பல மார்க்கங்கள். இப்படி பல மார்க்கங்கள் இருக்கும் பொழுது ஒரு சிம்பிளஸ்ட் வே, ரொம்ப எளிமையாக இருக்கணும். எளிமையாக இருக்கிறத காட்டிலும் காம்ப்ளிகேஷனே இருக்கக்கூடாது. காம்ப்ளிகேஷனே இருக்க இல்லாதது மட்டும் இல்லை, எந்த ட்ரிக்கியாகவும் அது இருக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிள், எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியறதா இருக்கணும். ஆனால் அதனுடைய ரிசல்ட் வந்து இந்த ஹையஸ்ட்டு, இந்த ரிலீஜியனுடைய பர்பஸ் என்னவோ, இந்த ஆன்மீகத்தினுடைய உச்சி, மனிதன் எதற்காக பிறந்திருக்கானோ அந்த ஆத்ம ஞானத்தை கொண்டு சேர்க்கிறதா இருக்கணும். வழி சிம்பிளாக இருக்கணும். லட்சியம், உயர்ந்த லட்சியத்தை அடையறதுக்கு அடைய முடியணும் அந்த சிம்பிள் வேனால். அப்படி சில மகான்கள் வழி உலகத்துக்கு வழி காட்டியிருக்கா. அதில் சமீபமாக இப்போ அப்படி ஒருத்தர் சுவாமி ராமதாஸ் அப்படிங்கிறவர், பப்பா ராமதாஸ்ன்னு அவர் எல்லாரும் ஆசையாக கூப்பிடுவார். அவர் பிறந்ததோ 1884 வருடம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கஞ்சன்காடுங்கிற ஊரில் பிறந்தார். அதற்கு பிறகு அவருக்கு வந்து இந்த பகவானை பார்க்கணும், இந்த ஆத்ம ஞானத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 1922 வருஷம் தன்னுடைய குடும்பத்தை விட்டு கிளம்பிட்டார். கிளம்பி அவர் பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் பண்ணியிருக்கார். பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் பண்ணி அவர் போகாத ஊர் கிடையாது, போகாத இடம் கிடையாது, அப்படியே சஞ்சாரம் பண்ணும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள்லேயே பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுறது ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கமே குட்டி தீவு, ரெண்டு காவேரி அப்படி இப்படி போகும்போது நடுவில் ரங்கநாதர் இருக்கார். இந்த ரங்கநாதர் யாரு அப்படின்னுட்டா, சாக்ஷாத்து ராமரால உபாசனை பண்ணப்பட்ட, இக்ஷுவாகு வம்சத்தில் பூஜை பண்ணப்பட்ட ராமர், இக்ஷுவாகு வம்சத்தில் பூஜை பண்ணப்பட்ட ரங்கநாதர். ராமர் தன்னுடைய அவதார காரியத்தை முடிச்சுண்டு கிளம்பும் பொழுது ஆராதய ஜெகநாதம் இக்ஷுவாகு குல தெய்வத்தம்னுட்டு விபீஷ்ணு அழுவார்ட்ட கொடுத்துட்டு போக அவர் ஸ்ரீரங்கத்தில் வந்து பிரதிஷ்ட பண்ணுறார். ஸ்ரீரங்கத்தில் காவேரி கரை, அழகான க்ஷேத்திரம் பூலோக வைகுண்டம். அந்த பூலோக வைகுண்டம்னு சொல்கிற க்ஷேத்திரத்தில் தான் பப்பா ராமதாஸ் சந்நியாசம் வாங்கின்றார். அந்த சந்நியாசம் வாங்கிண்டு இந்த வருடம் 100 வருடம் ஆறுது. அந்த 100வது வருடத்தை ஆனந்தாசிரமத்தினுடைய டிவோட்டிகள் மட்டும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் பகவன் நாமத்தில் இஷ்டம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் பகவன் நாமத்தில் ஆசை இருக்கோ, யார் யார்கள்லாம் அந்த பப்பா ராம்தாஸ் அவர் மேலே பக்தி இருக்கோ, அவர்களெல்லாம் எல்லா இடத்துலையும் கொண்டாடின்னு இருக்கா. இந்த மகாத்மாவுக்கு என்ன பெருமை அப்படின்னுட்டா, ஒன்றே ஒன்று தான், அவர் உட்காந்துட்டு மணிக்கணக்காக தியானம் பண்ணலை, பிராணாயாமம் பண்ணலை, பிரம்ம விசாரம் பண்ணலை, ஒன்றும் கிடையாது. எப்பொழுதும் நாக்கில் நாமா, ஹிருதயத்தில் பிரேமை. எப்பொழுதும் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ஜெய ராமா அப்படிங்கிற நாமா நாக்களை நிரந்தரமா அந்த நாமாவை சொல்லின்றே பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் பண்ணினார். அப்ப அந்த ஸ்ரீரங்கத்தில் சந்நியாசம் எடுத்துக்கும் பொழுது அவர் சில விரதங்களை எடுத்துக்கிறார். அதில் முக்கியமான ஒரு விரதம் என்ன அப்படின்னுட்டா, இனி இந்த ராமதாஸ் ராமருக்கு மட்டுமே அடிமை, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரோடையும் எந்த பற்றும் அவருக்கு கிடையாது, யாரோடையும் இனி எந்த பந்தமும் வைத்து கொள்ள மாட்டேன், ராமருக்கு மட்டுமே அடிமை, ராமருக்கு மட்டுமே சேவை செய்வேன், அந்த வாழ்க்கையினுடைய உன்னத லட்சியத்தை அடையறதுக்காக இந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த காவேரி தீரத்தில் சந்நியாச ஆசிரமத்தை எடுத்துக்கிறேன். ரெண்டாவதாக என்ன சொன்னார் அப்படின்னா, இனி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் என்னுடைய தாய்மார்கள் அப்படிங்கிற ரெண்டாவது விரதத்தை எடுத்துட்டார். மூணாவது விரதம், இனி நானா என்னுடைய உணவுக்காக எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன், பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவேன், இல்லை யாராவது என்னை தேடி கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவேன் அப்படிங்கிற மூன்று விரதங்களை அந்த சந்நியாசாசிரமம் எடுத்துக்கும் பொழுது அவர் எடுத்துண்டார். அப்படியே எடுத்துண்டு பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் பண்ணும் பொழுது காஷ்மீரில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், வசிஷ்ட குகையில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், அது மாதிரி குவாலியரில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான அனுபவங்கள். அவர் சொல்வர், த நேம் of the Rama is the name of the nameless person அப்படின்வார். Chanting Nama is meditation. Chanting Nama is yoga. Chanting Nama is self-inquiry. There is no other greater sadhana other than chanting. நாமாவை நிரந்தரமாக சொன்னால் போகிறோம். எப்பொழுதெல்லாம் அவருக்கு தனிமை கிடைக்கிறதோ, எப்பொழுதும் தனிமையில் தானே இருப்பார், எப்பொழுதெல்லாம் ஆனந்தமாக அப்படி முகத்தை வச்சுட்டு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா நாமத்தை சொன்னார், ஹிருதயத்தில் பிரேமையை வச்சுட்டார். சுலபமாக ஞானத்தை அடையிறதுக்கு என்ன வழி தெரியுமா, யார எந்த ஒரு ஜீவனை பார்த்தாலும் அதை பகவத் ஸ்வரூபமாக பார்க்கணும், எந்த ஒரு சம்பவம் வாழ்க்கையில் நமக்கோ பிறருக்கோ உலகத்திலேயோ நடந்தாலும் அது பகவானுடைய இஷ்டம்னு பார்க்கணும், இது ரெண்டும் பார்க்க தெரிஞ்சுடுத்துனா உடனே ஞானம் வந்துடும். அதனால் அவர் யாரை பார்த்தாலும், அவர் எங்கேயாவது போகும்பொழுது அவரோட ஒரு சாது வந்தார்னா அந்த ராமரின் கூட வந்தார், அந்த ராமர் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார், எந்த கோவிலுக்குள்ளே போனாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மூர்த்தியை மதம்ங்கிறத எதையுமே பார்க்காம அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு தெய்வத்தை ராமரா பார்க்கறது, எது நடந்தாலும் ட்ரெயினில் ஏறினா ராமர் இஷ்டம், டிக்கெட் இல்லைன்னு இறக்கி விட்டால் ராமர் இஷ்டம், நாலு பேர் பூஜை பண்ணினா ராமர் இஷ்டம், நாலு பேர் திட்டினா ராமர் இஷ்டம், இதுதான் ஞானத்தினுடைய ஒரு உன்னத நிலை. ஒவ்வொருத்தரையும் பகவானா பார்க்கறது, நடக்கிற சம்பவங்களுக்கு எல்லாம் காரணம் பகவான் தான் அப்படிங்கிறதையே ஒருத்தர் நல்லா புரிஞ்சிட்டா, இட் இஸ் த விஷ் ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறது புரிஞ்சுட்டோம்னா ஞானம் வந்துடும். அதுதான் அவர்கிட்டேந்து நம்ம பார்க்க வேண்டியது. நல்லது மட்டும் பகவான் இஷ்டம் இல்லை. இன்னைக்கு எனக்கு வந்து பகவானுடைய கிருபையினால வீடு கிடைச்சிருக்கு,
பகவானுடைய கிருப்பையினால கார் கிடைச்சிருக்கு, பகவானுடைய கிருப்பையினால எனக்கு வந்து ப்ரமோஷன் வந்திருக்கு, அப்படி இல்லை. கஷ்டம் வந்தாலும் பகவானுடைய கிருப்பையினால வந்திருக்கு. இட் இஸ் ஆல்சோ த விஷ் ஆஃப் த லாட். என்னை வந்து செதுக்கிறதுக்கு, என்னை பக்குவப்படுத்துறதுக்கு, எங்கிட்ட இருக்கிற பாபத்தை போக்குறதுக்கு ஏதோ ஒரு காரணம் நமக்கு புரியாது. பகவானையும் புரிஞ்சிக்க முடியாது, பகவான் எதற்காக பண்ணுறாங்கிறத புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சிக்க முடியும், பகவான்கிட்ட பரிபூர்ணமாக சரண்டர் பண்ணின ஒருத்தருக்கு பகவான் பண்ணுறதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நம்முடைய திருஷ்டியில் அது நல்லது கெடுதல்னு இருக்கலாமே தவிர பகவான் நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அப்படி தான் இருந்தார் அவர், அப்படி தான் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள்லாம் எடுத்துட்டார். அதில் ஒரு ஆச்சரியமான சம்பவம் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அது. குவாலியரில் அவர் இருக்கும் பொழுது ராத்திரி ஒரு தனிமையான இடத்த தேடிண்டு போய் நாமத்தை சொல்லிகிட்டே இருப்பார். அந்த ஊர் எல்லையில் சின்ன மலை, அந்த மலையில் ஒரு குகை இருக்குது. இந்த குகையில் ராத்திரி முழுக்க இருந்து ராமநாமம் சொன்னால் நன்னா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறார். அவரோட ஒரு அஞ்சாறு பேர் வரா. அந்த அஞ்சாறு பேர் வரும்பொழுது எல்லாரும் சொல்கிறா, இங்கே நல்ல ஒரு பாம்பு இருக்குது, இந்த குகையில் இருக்குது, அதுக்கு விஷம் ஜாஸ்தி அப்படின்னா. சில பேர் தைரியமாக அவரோட அஞ்சாறு மணிக்கு கசாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வந்தா, அவர் தான் ஆனந்தமாக ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா சொல்லிகிட்டே இருக்கார். வந்த வாழ்க்கெல்லாம் நாமமும் நாக்கில் ஓடுறது, பாம்பு எப்போ வெளியில் வருமோன்னு பயமும் இருக்குது. ஒவ்வொருத்தராக அப்படியே அஞ்சு மணி ஆச்சு, ஆறு மணி ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, எல்லோரும் கிளம்பி போயிட்டால் அவர் மட்டும் தனியாக உட்காந்துட்டுருக்கார். முன்பெண் தெரியாத ஊர், அதுலேயும் ஒதுக்குப்புறம் ஒரு மலை, அந்த மலையில் ஒரு குகை, ஒரு இருட்டு. ஆனால் அவர் எதற்கும் கவலைப்படலை. ஏன்னா பரிபூர்ணமாக ஒருத்தர் பகவான்கிட்ட சரணாகதி பண்ணினான் அப்படிங்கிறதுக்கு இதுதானே பிரமாணம். நம்ம பாடலாம், நான் வாக்கு மனசு காயம் எல்லாத்தையும் உனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன் அப்படின்னு ராகம் போட்டு பாடலாம், ஆனால் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கணும் இல்லையா? அப்படி இந்த சரீரம் என்னோடதல்ல, ராமரோட இஷ்டம். ராத்திரி 12 மணிக்கு 12:30 மணிக்கு மேலே அந்த குகையிலேந்து அந்த பாம்பு அப்படி வெளியில் வருது. பார்க்குறார், பார்த்தாலும் அவருடைய நாக்கில் நாம ஓடிண்டே இருக்கு. பயப்படணும் இல்லையா? பயமே இல்லை. பயப்படலை, நாமம் சொல்கிறது நிறுத்தலை, எழுந்து போகலை, அந்த பாம்பை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலை. இல்லை பாம்பு அங்கே இருக்கட்டும், நம்ம வெளியில் போய் கொஞ்சம் நழுவி உட்காந்து போன்னு உட்காரலை. இல்லை பாம்பே நீ வெளியில் போ அப்படின்னு சொல்லலை. ராமர்கிட்டக்க பாம்பை வெளியில் அனுப்பிடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணலை. என்ன பண்ணுறார்? ஓ ராமா, You are coming in the form of snake. அவ்வளவுதான். இந்த நாமா சொல்லும்பொழுது நாக்கு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஜிப்பால் சில சமயம் வெள்ளை கட்டி ஏதாவது கல்கட்டை வச்சுட்டு இருப்பார். ஏன்னா அவர் நாமா சொல்றதுங்க 12 hours 24 hours ஆல்வேஸ் சொல்லிகிட்டே இருப்பார். டக்குன்னு அதுலேருந்து ஒன்று எடுத்தார் அந்த பாம்பு கிட்டக்க. ராமா, யூ ஆர் கம்மிங் இன் த ஃபார்ம் ஆஃப் ஸ்னேக், ப்ளீஸ் டேக் மை ஆஃபரிங் அப்படின்னார். அந்த பாம்பு கிட்டக்க வந்தது. அது பாம்பு புஸ் அப்படின்னு மூச்சு விட்டாலே விஷம். அது இப்படி மூச்சு விட்டது, எடுத்து ராமர் பிரசாதம்னு வாயில் போட்டுண்டார். ராமா சொல்லிகிட்டே இருந்தார். மறுநாள் காலத்தால் எல்லாரும் வந்து பார்க்குற ஆச்சரியம் அப்படியே இருக்கார். அன்னைக்கு பரமேஸ்வரன் ஆழக்கால விஷத்தை அப்படி சாப்பிட்டுட்டு பரமேஸ்வரன் அப்படி இருந்தார் அப்படிங்கிறோம். இன்னைக்கு ராமதாஸும் ராமநாமத்தை சொல்லிட்டு நம்முடைய சரித்திரம் இப்போ அப்படி இருந்தார். நாமத்து மேலே என்ன நம்பிக்கை! அவருடைய அந்த மந்த்லி மேகசின் இருக்கு இல்லையா, அந்த ஆனந்தாசிரமத்துலேருந்து பப்ளிஷ் பண்ணுறாலே அது ரமணாசிரமத்துக்கு ஒரு காப்பி வரும். ஒரு சமயம் ரமணர் அந்த பப்பா ராமதாசர் நாமத்தை பற்றி எழுதின ஒரு கட்டுரையை படிச்சுட்டு ரமணரோட கண்கள்லேருந்து ஜலம் வருது.
அவருக்கு தான் அந்த பகவான் நாமா மேலே எவ்வளவு நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறார். வீட்டை விட்டு கிளம்பினார், இந்தியா முழுவதும் சுற்றினார், சந்நியாசம் வாங்கிட்டார். அப்புறம் என்ன பண்ணினார் அப்படின்னா, கடைசியாக அந்த ஒரு உண்மத்த அவஸ்தையில் திருவண்ணாமலைக்கு வரார். அப்போ இந்த நாமம் சொல்லி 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 எப்படி இருக்கு அப்படின்னா, ஜெய் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், அவருடைய ஒவ்வொரு நாடி நரம்பு அந்த மயிர்கால்கள் எல்லாத்திலையும் நாமம் அப்படி நடனம் ஆடின்னு இருக்கு. அந்த ஒரு நிலை, ஒரு உண்மத்த நிலை, அந்த நிலையோடு திருவண்ணாமலை வர்றார். ரமணரோட வாய் விட்டு பேசலை, மானசீகமாக ரமணரோட பேசுகிறார். இந்த ராமனுடைய அடிமை ராமதாஸ் இந்த மலை மேலே ஏறி ஒரு இடத்துல உட்கார போகிறான். அந்த ராமரை நேருக்கு நேர் பார்த்த பிறகுதான் கீழே இறங்கி வரப்போகிறான் அப்படின்ட்டு ரமணர்கிட்ட சொல்கிறார். ரமணர் இப்படி தலையாற்றார், சரி அப்படின்னு மேலே மலை மேலே போகிறார். உட்கார்ந்துட்டு ராமநாமத்தை அப்படி சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு திட்டம்னு இந்த பிரபஞ்சம் முழுக்க ராமமயமாக, கோதண்டபாணியாக ராமர் அவர் முன்னாடி தரிசனம் தரார். அங்கே ஆடு ராமராக தெரியறது, ஆடு மேய்க்கிறவன் ராமராக தெரிகிறான், மலர் ராமராக தெரியறது, தான் ராமராக தெரியறது, உலகத்தில் இருக்கக்கூடிய காற்று பூமி ஆகாசம் அக்னி தீர்த்தம் சூரியன் சந்திரன் தான் உள்பட எல்லாம் ராமராக தெரிகிற அந்த விஸ்வரூபம் விஸ்வப்பிரேமை ஆனந்த கூத்தாடுறார். அவரால் அந்த ஆனந்தத்தை தாங்க முடியலை. அந்த இடம் இன்றைக்கும் திருவண்ணாமலையில் அந்த கல் இருக்குது. அவர் எந்த இடத்துல அந்த கடைசியான அந்த ஒரு பரிபூர்ணமான நிலையை அடைஞ்சாரோ அந்த இடம் இருக்குது. பகவான் யோகி ராம் சுரக்குமார் அந்த மலை மேலே ஏறி அந்த இடத்துல விழுந்து விழுந்து புரளுவார். குருநாதர் இந்த இடத்துல அந்த உன்னத ஸ்திதியை அடைஞ்ச இடம் ராமநாமத்தை நிறையா எப்படின்னா, பகவான் யோகிராம் சுரத்குமாரே ஒரு அப்படி ஒரு ரியலைஸ்டு பர்சன், அவரே குரு பக்தி அப்படின்னு விட்டால் அதை ஞானத்தை அடைந்த பிறகும் கூட அந்த குரு பக்தி இருக்குது. அங்கே போய் இப்படி விழுந்து புரண்டு அங்க பிரதட்சிணம் பண்ணுவார். அப்படி ஒரு மகாத்மா ஒரு எளிமையான வழியை காண்பிச்சுட்டு போனார். அந்த ஆனந்த ஆசிரமத்துக்குள்ளே போனாலே அந்த தெய்வீகமான சாநித்தியத்தை இன்றைக்கு நம்மளால் உணர முடியும். அவர் காண்பித்த அந்த வழியே அந்த ஆசிரமத்தை தொடர்ந்து கிருஷ்ணாபாய் சச்சிதானந்த மகாராஜ் இன்றைக்கு முக்தானந்தா எல்லாரும் ரொம்ப அந்த ஆசிரமத்தினுடைய புனிதத்தன்மையை அப்படி காப்பாற்றின்றவரா. அதுக்கு காரணம் அங்கே எப்பொழுதும் நிரந்தரமாக ஒழிச்சுருக்கக்கூடிய ராமநாமம். அந்த ராமநாமம் உலகம் முழுக்க பரவியிருக்கு. இந்த 100வது வருடம் அவர் சந்நியாசம் வாங்கின்ற வருடத்தை நாம் எல்லாரும் கொண்டாடுவோம், சந்தோஷப்படுவோம். கொண்டாட்டம்னா என்ன, நிறையா நாமம் சொல்லுவோம். நம்ம நாமம் சொல்கிறது தான் பாப்பா ராம்தாஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய செலுத்தக்கூடிய ஒரு பிரணாமங்கள் இல்லைன்னா நன்றி கடன் அதுதான். அதனால் இந்த ஒரு சமயத்தில் நான் என்னுடைய பரிபூர்ணமான நமஸ்காரங்களை சுவாமி முக்தானந்தா அவர்களுக்கும் தெரிவிச்சுண்டு இந்த நாமம் உலகம் முழுக்க பரவி எல்லோருக்கும் நல்ல மங்களங்களை கொடுக்கட்டும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். For the past 3-4 months, we have been going through how many chapters? 10 chapters, no? As we said, at least one from each chapter, we should keep it safe in us. Even if something goes out and then comes back later, something should always remain with us. So we request again and again, kindly note down from every chapter what is it that is going to stay with me. Something should be there in my subconscious mind
One devotee came forward and suggested these things. Good. Subservience to a higher power. You can name it in any form. Bereft of that higher power, I as an individual don't exist. Wonderful. And to keep up this wonderful aspect, we should have constant dialogue with him, you know, companionship with him. That is the second point. And another one, you know, none of us are exclusive in our practices. So the question may come, when I am crowded with so many of my involvements, how do I remember? Papa, simple word, be the period ever so small. 1 minute, 2 minutes, 5 minutes. I devise a method by which to keep connected with him. So be the period ever. That's the third one. And the fourth one is, if we have to go within intensely to find his seat, to find him, naturally we have to, the outgoing tendencies of the mind have to be curbed. In a way, you know, cut off. Some device by which we are freed from the outgoing tendencies of the mind. He was resorting to silence, you know, that's why. Another point that came up was somehow develop simple living habits. Elaborately we touched upon necessities, comforts, luxuries, you know. Nobody can give a general prescription. This is the only, this should be there, that should be there. Because it is relative. But we try to develop simple living habits, which will pave the way for giving more and more space for God thought. Achha, when we say God thought, we can see, you know, all noble traits, you know. Traits that express me to be. That means we try to recognize in others all these values. That means at that moment the me to me is not there. These are all the tangible gains. That's a good point. Simple living habits. Another one is, Papa always keeps on telling about the tripod of sadhana. Fixed resolve, sustained faith, optimistic outlook. Out of which, you know, everything is important, but a little more important is positive approach. Suppose I walk, I fall down, I get fractured on my hand. Immediately when you come, I should be able to say, thank God, you know, there was no head injury. Something like that. Always to see the positive side, positive side, positive side. That will be a great boost for our spiritual progress. And the tendency to have grumblings and complaints will become less and less. Positive attitude. Another point which came, we don't depend upon any external guidance. Even traditions, though it may help us in the beginning, we don't hang on to any tradition, because tradition means, you know, something outside. So we have to depend exclusively on the inner guidance. It may be very difficult for people like us, but we have to try. Because for anything and everything, we have been looking up to others, others, others. Never had we taken the pains to go inward. This is highlighted in this journey. Progress in any field can be achieved or ensured only by subjecting ourselves to certain disciplines. There can't be any general prescription for this also. So each one,
knows what is my weakness, what is my cravings, what is my desire, what is my roadblock. So the those things have to be addressed by me only. Based upon that, I must enforce some discipline. Nobody need know about it, but it is a must. These are all the things which Papa teaches us, you know, and it has stuck to us. That is in our bag now. It always should come back to us. It will be there stored in the subconscious state. When the need arises, it will come and make us aware of it. Equanimity in all conditions. Tough job. In the midst of various challenges, how do I do that? But still, do I have any choice? If I am to keep a peace in my heart, whatever may be the texture or nature of the events and individuals that are coming before me, I must develop. I would not have developed, but there is an urge now, there is a commitment now, there is a resolve now to hold on to equanimity. And the, I would say, to top it all, you know, contentment is the one which should come back to me always. Because if I feel contented at every turn of my life, I will be totally free from miseries, frustrations, stress, excitement. Only that much will come. We have seen many people, you know, there won't be so many ups, so many downs, you know. If you have ups, definitely you will have downs. Suppose we will maintain the same level. If you have to maintain the same level, contentment is a must. Papa used to say, when Papa was asked, you know, you are not appreciating or crediting anybody. Do you think these sadhagas will get a boost if they are also patted on? He said, yes, they will get a boost, but the risk is also there. They will lose whatever they have. So that means it is there. You can show it in action, not in words. Contented, contented, contented. That. And above all, to be in the midst of devotees, to be in the midst of spiritual aspirants, to be in the midst of sadhagas, you know, to be in the midst of a conducive atmosphere, periodically, though not every time it may not be possible. Suppose even at our home or in our office or in our friends, suppose they discuss something which may not help us in our sadhana, we quietly leave, we don't criticize them. But we try to seek always the company of people who will give, whose word, deed and thought will give a push to our spiritual journey. Likewise, these 12 have been picked up. And when you say it is a manual, whenever I am confronted with any of the challenges, I can take out the suitable tool from this and apply. So, let this get started. From today onwards, whenever we take up the theme contained in different chapters, we will choose one. It can be many, you know, but at least one to begin with, to start with. And most of the tools are one and the same. It is in different languages, that's all. Approaches may be different. Languages may be different. I mean, the expression may be different. But in essence, they all represent the one. Recap of chapters 8, 9 and 10. Chapter 8, Journey to Tirupapuliyur. Main learnings. Point number 1, never judge on the basis of appearances. A. Be aware that there is a purpose behind the behavior of persons. B.
Let not our reactions be based on impulses and judgments. See, when somebody says something that is not agreeable or that which wounds us, which is not up to our expectations, do not rush to comment. Remember, it is a test from him. D. Rise above situations before reacting to them. Point number 2. Keep in mind the feelings of others while responding to situations. This will facilitate the emergence of a positive attitude in others. Point number 3. Peace has to be experienced from within. We can only facilitate its emergence. Chapter 9. Pondicherry and Tiruvannamalai. Main learnings. Point number 1. Self-effacement is absolutely necessary. A. Unless and until I test whether the self-effacement is total, it will only be an academic exercise. B. Begging for alms is the height of self-effacement, the real test of self-effacement. C. Have compassion for and empathize with the receiver while giving. Point number 2. Maintain equanimity even when efforts to achieve the goal are thwarted. A. Intensely pray for peace of mind when adverse circumstances prevent the accomplishment of an objective. Know that it is a test from him. Point number 3. Darshan of Mahatmas with an open mind will transform you. A. Do not allow the ego to hold its sway while communing with Mahatmas. Allow their grace to flow into you and transform you. B. Darshan of saints is a reminder to subdue the ego. Chapter 10. In the Cave. Main learnings. Point number 1. Solitude, a must for sadhana. Point number 2. Devise a method by which you can be to yourself so that you can consolidate all that has been given to you by God through various experiences. Point number 3. When taking up solitude, have clarity about the purpose for undertaking it and about how to make the most from this endeavor. Point number 4. Perseverance is the keynote of success. Point number 5. Inner light makes you aware of who you really are. Om Shri Ram, Jai Ram, Jai Jai Ram.